ஹல்லேலூயா, பிரைஸ் காட். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆமென். மீண்டுமாக உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். நாளிலும் ஆண்டவர் சபைக்கு வெளிப்படுத்தி பாரப்படுத்தின காரியங்களை உங்கள் மத்தியிலே அதை பேசும்படியாக நாங்கள் விரும்புகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் எழுப்புதலுக்காக பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். ஆவியானவர் சபையோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலும் ஆவியானவர் சபைக்கு பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் எழுதியிருக்கிறது. இந்த நாளிலும் ஆவியானவர் சபைக்கு என்ன பேச விரும்புகிறார்? இந்த எழுப்புதல் நாட்களிலே இன்னும் சபை எப்படியாக ஆயத்தமாக வேண்டும், இன்னும் கர்த்தர் எப்படி சபையை பார்த்து கொண்டிருக்கிறார் ஆமென் என்று நாம் நாளிலே பார்க்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விஷயம் நம்ம கண்களை மூடி தேவ சமூகம் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தரே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல வேலைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீங்க பாரப்படுத்தின காரியங்களும் நீங்க சபைக்கு வெளிப்படுத்தின காரியங்களும் நாளிலே ஜனங்கள் மத்தியிலே அதை பகிர்ந்து கொள்ளும்படியாக, அதை ஜனங்களுக்கு அறிவிக்கும்படியாக, அதை உணர்த்தும்படியாக ஆவியானவர் பேசுவீராக. எங்களை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 12-14 வரைக்கும். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 12-14 வரைக்கும். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கடந்த காணொளியிலே இன்னும் ஒரு விசை கர்த்தாவே என்னை பலப்படுத்தும், என்னை பலப்படுத்தும் என்று நம்ம தியானித்தோம். அந்த வார்த்தைகளை குறித்து ஆவியானவர் பேசினார். அதை தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையிலே சபைக்கு தரிசனத்தின் மூலம் இந்த காரியங்கள் வெளிப்பட்டது. ஆமென். ஹல்லேலூயா. பலமுள்ள ஆகாரம், strong food to the believers in the body of Christ. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாளில் அதை குறித்து ஆவியானவர் பேச விரும்புகிறார். நம்ம பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். அக்னி இறங்குவதற்கு முன்பாக எலியா பலிபீடத்தை செப்பனிட்டான். அப்போ என்னென்ன காரியங்கள் இன்னும் சபைகளில் சீர்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும்? நம்ம வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், ஆவியானவர் சபைகளுக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். 7 சபைகளுக்கு ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இட் வாஸ் a report card about every church. அப்போ இந்த கடைசி நாட்களில் நம்ம எழுப்புதலுக்காக ஒரு பக்கம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ ஆவியானவர் சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தேசங்களிலும் பட்டணங்களிலும் உள்ள சபைகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாட்களிலே ஒரு ரிப்போர்ட் கார்டு நம்ம வாங்குவோமானால் எந்த நிலையில் இருக்கிறோம் நம்ம சோதித்தறிய வேண்டும். சபை போதகர்கள், சபை நடத்துகிறவர்கள், பலிபீடத்தில் நிற்கிறவர்கள் இந்த சத்தத்தை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். ஆவியானவர் சபைக்கு பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வாசித்த வசனங்களிலே நம்ம பார்ப்போமானால், காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களையும் மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பவுல் இந்த இடத்துல மெல்கிசேதேக்கை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற வேளையிலே இந்த வார்த்தைகளை பேசுகிறான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை சொல்லிட்டு பவுல் சொல்லுகிறான், நான் இப்பொழுது உங்களுக்கு மத்தியில் நான் பேச இயலாது. ஏனென்றால் நீங்கள் பாலை உண்கிறதை போல இருக்கிறீர்கள், பலமுள்ள ஆகாரத்தை அல்ல. We lack strong food at this times. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக தியானிக்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவராகினீர்கள். ஆமென். அப்போ ஒரு நம்ம ஞான ஸ்நானம் பெற்று ஆவிக்குரிய குழந்தையாய் இருந்து நம்ம வளர்ந்து வருகிறோம். இதில் அநேக காரியங்களை நம்ம தியானிக்க வேண்டும். ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி, ஒரு விசுவாசின் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வளர்ச்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்ம உலகத்தில் ஒரு குழந்தை
பிறந்து வருவோமானால் நம்ம குழந்தை பருவ பால் கொடுக்கிறோம், அப்படிதானே? அதை வளர்ந்து வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதுக்கு கொடுக்க வேண்டிய ஆகாரத்தை நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணுகிறோம். We give more and more strong food, stage by stage, age by age. ஆவிக்குரிய மண்டலத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் it follows a spiritual law of progression. From faith to faith, from strength to strength, from glory to glory. அப்போ ஒரு விசுவாசி வளர்ந்து வர வேண்டுமானால் முதலாவது கண்டிப்பா பால் தான் கொடுக்க வேண்டும். ஆனா பாலை கொடுத்து கொண்டே நம்ம விசுவாச வாழ்க்கை முடித்து விட முடியாது. ஒரு விசுவாசி வளர்ந்து வந்து விசுவாசத்திலே பலப்பட்டு விசுவாசத்திலே சோதிக்கப்பட்டு அந்த விசுவாசம் பொன்னை போல விளங்க வேண்டுமானால் ஒவ்வொரு நிலையிலும் சரியான ஆகாரத்தை கொடுக்க வேண்டும். வேதத்திலே 3 நிலைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. வாசிக்கலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 12-13. பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதலாயிருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாயிருக்கிறதினால் வேதவசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். ஹல்லேலூயா. இதுல 3 நிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள், வாலிபர்கள், பிதாக்கள். ஒரு விசுவாசின் வாழ்க்கையிலே இந்த 3 நிலைகள் மிக முக்கியம். நம்ம வேதத்திலே தியானிப்போமானால் எல்லாமே ஒரு 3 நிலையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம பழைய ஏற்பாட்டை பார்ப்போமானால் தேவனுடைய கூடாரம், the tabernacle principle, மோசேக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். தேவனுடைய கூடாரம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம், மகா பரிசுத்த ஸ்தலம். So there are 3 levels everywhere. பவுல் சொல்கிறான், நான் 3வது வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறேன், which means logically, amen, முதலாவது வானம் 2வது வானம் வேணும். அதே போலதான் ஒவ்வொரு நிலையிலும் 3 காரியங்கள் உள்ளது. நம்ம விசுவாச வாழ்க்கையிலும் 3 நிலைகள் உள்ளது. அப்ப நம்ம ஞானஸ்நானம் எடுத்து வருகிற வேளையில குழந்தைகளா இருக்கிறோம், பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், பாலை கொடுத்து வளர்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வளர்ந்து வருகிற வேளையிலே நமக்கு கொடுக்க வேண்டியது பலமான ஆகாரம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எபிரேயருக்கு வருவோம். நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களாக ஆனீர்கள். பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். இதுல ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மிக முக்கியமானவைகள். நம்ம கவனித்து வாசிக்க வேண்டும். பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். இதை நம்ம ஆழமாக வாசிக்க வேண்டுமானால், இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் வசனத்தில் பழக்குவிக்கப்பட வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்ந்து வருகிற வேளையிலே குழந்தையாய் இருந்து நம்ம அந்த வாலிப பருவத்திற்கு ஆவியின் வாலிப பருவத்திற்கு அந்த நிலைக்கு வர வேண்டுமானால் வசனத்தில் பழக்குவிக்கப்பட வேண்டும். To be trained in using the word of God in our personal lives. இது எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் குடும்பத்திலே முதலாவது ஆரம்பிக்க வேண்டும். ஆமென். Everything starts from the family, building the family. Amen. Hallelujah, hallelujah. ஆமென். ஆவியானவர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. செப்பனிடப்பட காரியங்கள் செப்பனிடப்பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்ப நீதியின் வசனத்திலே பழக்குவிக்கப்பட வேண்டும். கர்த்தர் ஒரு சில காரியங்கள் அனுமதிப்பார் நம்முடைய வாழ்க்கையிலே. நம்ம அந்த சோதனைகள் வந்த உடனே நம்ம பதறி விடுகிறோம். உடனே நம்ம எங்க பாஸ்டர் ஓடுகிறோம். நல்லது, பாஸ்டர் நம்மளை கைட் பண்ணுகிறார், சொல்லி கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் இது என்ன செய்து விடுகிறதுனால் கடைசி வரைக்கும் நம்ம ஆத்துமாக்களை விசுவாசிகள் அப்படியாக வைத்து விடுகிறோம். We are not training them to live by the word of God. அந்த வசனங்களை பழக்குவிக்கப்படும்படியாக வசனத்தை கொண்டு அந்த காரியங்களை மேற்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை வந்து விட்டால் உடனே நம்ம பாஸ்டர் ஓடிவிட வேண்டும். அது குழந்தை பருவத்தில் சரி. ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் வளர்ந்து வருகிற வேளையிலே நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்தது நிமித்தம் வாலிபர்கள்,
ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus. தொடர்ந்து வாசிப்போம். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும். ஆமென். திருப்பி வாசிப்போம். பலமான ஆகாரமானது நன்மை தீமை நின்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக. இது ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் நம்ம கவனிக்க வேண்டும். பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக. ஆமென். ஹல்லேலூயா. Discernment comes by training in the word of God. இந்த கடைசி காலத்திலே ஆமென், அந்த பகுத்தறிகிற அறிவு சபையிலே குறைந்து விட்டது, மிகவும் குறைந்து விட்டது. நம்ம எதை பேசினாலும் நம்பி விடுகிறோம். யார் பலிபீடத்தில் எதை பேசினாலும் சபை நம்பி விடுகிறது. எது உண்மையான தீர்க்க தரிசனம், எது கள்ள தீர்க்க தரிசனம் பகுத்தறிய வேண்டும். என அந்த கடைசி காலத்திலே ஒரு பெரிய விசுவாச வீழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்டு விழுந்து போக போகிறார்கள். ஆமென். ஹல்லேலூயா. இதிலிருந்து நம்ம காக்கப்பட வேண்டுமானால் வசனத்தில் பழக்குவிக்கப்பட வேண்டும். Unless we are trained in the word of God to discern, we are in a very bad position. ஆமென். ஹல்லேலூயா. அவர் இது மிக உணர்த்தினார். ஒரு சில கலைகள் சபையில் இன்னும் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் நம்ம அநேக ஜெபங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். But we are not concerned how the foundation is. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவர்கள், ஜெபசேனை, விசுவாசிகள் ஆமென் இன்னும் எந்த அளவுக்கு கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று ஆமென் நம்ம கொஞ்சம் சோதித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்ம இன்னொரு பகுதி கூட வாசிக்கலாம். 1 பேதுரு 2 அதிகாரம் 3 வசனத்தில் வாசிக்கலாம். 1 பேதுரு 2 அதிகாரம் 3 வசனத்திலிருந்து. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அப்போ 1 பேதுரு அந்த 2 அதிகார வசனத்தை நம்ம கேட்டோம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல அல்ல, திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். 5வது வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ ஒரு விசுவாசி கட்டப்பட்டு வர வேண்டுமானால் ஆமென் ஹல்லேலூயா ஆவிக்குரிய பலிகளை செலுத்தும்படியாகவும் பரிசுத்த ஆசாரிய கூட்டம் என்று சொல்லியிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டின்படி ஆமென் ஹல்லேலூயா ஆசாரியர் அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் அவர்கள் அந்த தேவனுடைய கூடாரத்திற்குள் ஆலயத்திற்குள் செல்ல முடியும். ஆரோனின் சந்ததி நம் நன்றாக தெரியும். ஆனால் புதிய ஏற்பாட்டின் முறைமையின்படி இயேசு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். He is a high priest. நாம் எல்லாரும் ஆசாரியம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதில் என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம வார்த்தையில பலப்பட்டவர்களாய் வார்த்தையிலே நம்ம வேரூன்றி நின்று பலமான ஆகாரத்தை உண்டு நம்ம ஒவ்வொரு நிலையம் கடந்து வந்து ஒரு ஆவிக்குரிய மாளிகையாக கட்டப்பட்டு வருவோமானால் தான் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக இருக்க முடியும். அதுதான் அந்த அந்த முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு கடைசியாக சொல்லப்படுது பரிசுத்த ஆசாரிய கூட்டம். ஆமென் ஹல்லேலூயா. அப்ப முதலாவது ஆவிக்குரிய மாளிகையாக கட்டப்பட வேண்டுமானால் வார்த்தை பலமான ஆகாரத்தை சாப்பிட வேண்டும். அது யார் கொடுக்க வேண்டும்? சபை விசுவாசிகளுக்கு
பலமுள்ள ஆகாரத்தை கொடுக்க வேண்டும். Only then you will be built as a spiritual, amen, hallelujah, as a spiritual house. அப்போ ஒவ்வொரு விசுவாசியும் அப்படி கட்டப்பட்டு சபையில் இருக்கிற பொழுது சபை ஒரு பெரிய ஆவிக்குரிய மாளிகை கட்டெழுப்பும். அப்ப அங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் ஆசாரியராக ஆசாரிய கூட்டமாக எழுப்பப்படுவார்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரிக கூட்டமாகவும் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். அப்படி ஒரு பட்டணத்திலும் ஒரு இடத்திலும் ஒரு சபை எழும்பி நிற்குமானால் அது வல்லமை நிறைந்த சபையாக நிற்கும். அந்த இடங்களை மேற்கொள்ளும்படியாக அங்குள்ள பிசாசின் கிரியைகளை முறியடித்து அந்த தேசத்தையும் அந்த பட்டணங்களும் சுதந்திரிக்கும் சபையாக மாறும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாக எபிரேயருக்கு வருவோம். அதில் சொல்லப்படுகிறது 12ஆம் வசனத்திலே மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியது. ஆமென். ஹல்லேலூயா. So there are some basic doctrines that has to be given in a church. ஒரு விசுவாசி ரட்சிக்கப்பட்டு ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டு விசுவாசியாக சபையில் சேர்க்கப்படுகிற பொழுது மூல உபதேசங்கள் கொடுக்கப்பட வேண்டும். தி சவுண்ட் பேசிக் டாக்ட்ரின்ஸ். அது அடுத்து எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன மூல உபதேசங்கள், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆமென். ஆனால் நீங்க வாசிங்கள் எபிரேயர் 6ல மூல உபதேசங்கள். அப்ப அந்த மூல உபதேசங்களே நம்ம சொல்லி கொடுத்திருக்க கூட முடியாது. மூல உபதேசங்களை முடித்து பலமுள்ள ஆகாரத்தை கொடுக்க வேண்டும். அந்த பலமுள்ள ஆகாரத்தை கொடுத்து அவர்கள் பழக்க டு பி ட்ரெயின்ட் இன் தி வேர்ட் ஆஃப் காட். ஆமென். ஒரு யுத்தத்திற்கு ஒரு யுத்த வீரன் எப்படி பழக்குவிக்கப்படுகிறானோ ஒரு விசுவாசி வசனத்திலே பழக்குவிக்கப்பட வேண்டும். This is where the church has failed. இது ஆவியானவர் உணர்த்தி காண்பித்தார். இதுதான் நம்ம இப்போ செப்பனிடப்பட வேண்டிய காரியங்கள். எலியா முதலாவது பலிபீடத்தை செப்பனிட்டான். என்னென்ன காரியங்கள் குறைவு இருக்கிறதோ அதெல்லாம் நிவர்த்தி செய்யும்படியாக ஆவியானவர் விரும்புகிறார். ஆமென். புதிய ஏற்பாட்டிலே இயேசுவின் முதலாம் வருகைக்கு முன்பாக ஒரு யோவான் அனுப்பப்பட்டான் பாதையை செவ்வாய்ப்படுத்தும்படியாக. அப்படி அந்த கடைசி காலத்திலும் கர்த்தர் தீர்க்கதரிசிகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். Their prime work is to prepare the way. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபைகள் இன்னும் சீர்பட வேண்டும். ஏன் எழுப்புதல் தாமதமாய் கொண்டிருக்கிறது? ஆமென். நம்ம எவ்வளவு ஜெபங்களை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒரு சில காரியங்களை சீர்படுத்தும்படி விரும்புகிறார். காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அப்படியாக பயிற்சி படும்படியாக பலமுள்ள ஆகாரத்திலே பயிற்சினால் பகுத்தறியும் தக்கதாக. Amen. To learn the discernment by using the word of God. Amen. நம்ம பழக்கிவிக்கப்படும். The discernment will not come in one day. நம்ம வசனத்தில் எந்தாலும் நம்ம வசனத்தை நம்ம ஞாபகப்படுத்தி மனப்பாடம் செய்து ஞாபகப்படுத்தி அந்த வசனத்தை நம்ம சொல்லி சொல்லி நம்மளோட சூழ்நிலைகளை பயன்படுத்துகிறோமோ ஆமென், அந்த பகுத்தறிதலை கர்த்தர் கொடுப்பார். Amen. Hallelujah. Hallelujah. நன்றாக நம்ம ஆவில உணர்த்த. It is only in spiritual realm you can discern. மாம்சத்தில் இது செய்ய முடியாது. ஏன் அநேக சபைகள் ஊழியங்கள் விசுவாசிகள் விழுந்து போறது என்றால் வசனத்திலே அவர்கள் கட்டப்படவில்லை. ஆவிக்குரிய மாளிகையாக அவர்கள் கட்டப்படவில்லை. இந்த கடைசி நாட்களில் ஆவின சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். பொல்லாத நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. பயங்கரமான நாட்கள் கர்த்தருடைய நாள் வந்து கொண்டிருக்கிறது. சபை எழும்பி நிற்க வேண்டுமானால் ஆமென், ஹல்லேலூயா, பலமுள்ள ஆகாரத்தினால் நம்ம சபைகள் போஷிக்கப்பட வேண்டும். Amen. This is what God is looking into the church. என்னோட வீடு ஜெப வீடு எனப்படும் என்று சொல்லியிருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை உள்ளதை உள்ளதாக பேசும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். சபையே கேள், ஊழியர்களே தீர்க்கதரிசிகளே கேளுங்கள். Amen. Speak the word of God into the church. Give them the strong food. Amen. உருவாக்கி எடுக்கும்படியாக யுத்த களத்திலே நிற்கிற சந்ததியாக கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு காரியம் ஆவினர் உணர்த்தி கொண்டிருந்தார். அநேக மோசைகளை கர்த்தர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். Amen. Hallelujah. மோசே ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தான். வனாந்தரத்திலே he shepherded. Amen. ஒரு மந்தையை மேய்த்து கொண்டு வருகிறது போல. அப்ப அந்த மந்தைக்கு அநேக தேவைகள் இருந்தது. இறைச்சி கேட்டாங்க, தண்ணீர் கேட்டாங்க. He shepherded them and he brought into inheritance. ஆனால் அந்த சுதந்திர வீதத்திற்குள் மோசே பிரவேசிக்கவில்லை. It was the generation of Joshua.
ஆமென். நானும் நீங்களும் அப்படியாக அந்த யோசுவா சந்ததியாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். into inheritance. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. மோசேக்கும் யோசுவாக்கும் ஆமென். மோசே நாட்களிலே அந்த வனாந்தரத்தில் வருகிற பொழுது யுத்தங்கள் அவ்வளவாக கிடையாது. ஆனால் யோசுவாவோ முழுமையாக யுத்தம் செய்துதான் சுதந்திரிக்க செய்தான். ஆமென். அதுதான் கடைசி கால எழுப்புதல். ஆமென். சபை யுத்தத்திற்கு ஆயத்தமாக வேண்டும். ஒவ்வொரு சபையும் யுத்தத்திற்காக வேண்டும். பட் if you want to be ready for the warfare, பலமுள்ள ஆகாரம் தேவை. Unless you are fed by the strong food, you cannot stand in the days to come. அதுதான் எபேசியர் 6 வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் நம்ம திராணியுள்ளவர்களாக இருக்கும்படியாக, சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் திராணியுள்ள நிற்கும்படியாக தேவனுடைய சர்வாயுதம் தரித்துக் கொள்கிறோம். Amen. The armor of God, strong food, இதெல்லாம் சபைக்கு தேவை. Amen. Hallelujah. அவர் நம்மளோடு உணர்த்தி கொண்டிருக்கிறார், நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம இன்னொரு பகுதி கூட வாசிக்கலாம். எசேக்கியேல் 13:5 10-11. நீங்கள் கர்த்தருடைய நாளிலே யுத்தத்திலே நிலை நிற்கும்படிக்கு திறப்புகளில் ஏறினதுமில்லை, இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக சுவரை அடைத்ததும் இல்லை. சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் என்று சொல்லி அவர்களின் ஜனத்தை மோசம் போக்குகிறார்கள். ஒருவன் மண் சுவரை வைக்கிறான், இதோ மற்றவர்கள் சாரமில்லாத சாந்தை அதற்கு பூசுகிறார்கள். சாரமில்லாத சாந்தை பூசுகிறவர்களை நோக்கி அது இடிந்து விழும் என்று சொல். வெள்ளமாக பெருகுகிற மழை பெய்யும், மகா கல்மழையே நீ சொரிவாய், கொடிய புசல் காற்றும் அதை பிளக்கும். 5வது வசனம். முன்பாக 4வதுல, இஸ்ரவேலே உன் தீர்க்கதரிசிகள் வனாந்தரங்களில் உள்ள நரிகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். நீங்கள் கர்த்தருடைய நாளிலே யுத்தத்தில் நிலை நிற்கும்படிக்கு திறப்புகளில் ஏறினதும் இல்லை, இஸ்ரவேல் வம்சத்திற்காக சுவரை அடைத்ததும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. அவன் இந்த வசனங்களை கொடுக்கிற பொழுது ஆமென், எவ்வளோ பாரத்தோடு, that burden on the church. Amen. Hallelujah. Hallelujah. இதில் எழுதப்பட்டிருக்கிற சாரமில்லாத சாந்து. கொஞ்சம் மழை அடிச்ச காற்றடிச்ச விழுந்து விடும், அப்படிதான் இருக்கிறது. அதனால அநேக ஊழியங்கள் விழுந்து விடுகிறது, உடைந்து விடுகிறது. ஆமென். ஆனால் கடைசி காலில் கர்த்தர் சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். சபைகளின் மூலம் தான் எழுப்புதல். ஆனால் இதை பேசுவதற்கு கர்த்தர் தீர்க்கதரிசிகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். That is the purpose of raising a prophetic generation at this end time. தேவனுடைய சத்தத்தை கேட்டு உள்ளதை உள்ளதாக பேசுகிற தீர்க்கதரிசி சந்ததியை கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். எலியா அப்படிதான் கர்த்தர் எழுப்பினார், யோவான் ஸ்நானகன் எழுப்பினார். In the spirit of Elijah, John the Baptist was raised in the spirit of Elijah to prepare the way for the Lord to come again. Hallelujah. Hallelujah. மறைந்த அருமையான போதகர் தாமஸ் ராஜ் பாஸ்டர் அவர்கள் ஒரு கிளிப் நமக்கு யூடியூப்ல வந்து கொண்டிருந்தது. கடைசி கால சபைகளுக்குள்ள எச்சரிப்பு. Amen. He very clearly spoke about the role of the end time prophets. Thank you, Holy Spirit. இந்த வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது பரிசுத்த ஆவியோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசிகள் எழும்புங்கள் கர்த்தர் சொல்லுகிறார். இது எழும்புகிற நாட்கள். தீர்க்கதரிசிகள் எழும்ப வேண்டும், உள்ளதை உள்ளதாக தைரியமாக சபையிலே பேச வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. உன் இருதயத்தை உன் நெற்றியை கடினப்படுத்திக் கொள் என்று கர்த்தர் சொன்னார். Amen. Hallelujah. Make us as flint என்று கர்த்தர் சொன்னார். Amen. சொல்ல வேண்டியது நம் சபைக்கு கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும். அதற்கு தான் கர்த்தர் அந்த தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். Speak the word of God boldly to the people. Amen. Hallelujah. நம்ம யூடியூப்ல அநேக காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சபையிலே நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். Positions. Amen. Hallelujah. Thank you, Jesus. And God is raising a prophetic generation to stand and speak and warn such people in Jesus' mighty name. எல்லா சாரமற்ற சாந்தை கர்த்தர் நிர்மலமாக்க போகிறார். Amen. Hallelujah. ஆதி திருச்சபை, amen, it was led into persecution. நம்ம தெசலோனிக்க சபையை பார்க்கிறோம். எல்லா கஷ்டங்கள் பாடுகள் மத்தியிலும் விசுவாசத்திலே நிலைத்து நின்றார்கள். Amen. Hallelujah. அப்பொழுது
பலமுள்ள ஆகாரம் கொடுக்கவில்லை என்றால், இந்த துன்பங்கள், கஷ்டங்கள் சபைக்கு, when persecution comes, you will not stand. Amen. Hallelujah. சபை தலைவர்கள் இதை கருத்தாக நீங்கள் தேவ சமூகத்தில் வைத்து இந்த சீர்திருத்தத்தை சபைக்குள்ள நீங்கள் கொண்டு வர வேண்டும். Speak boldly the word of God. Amen. நீங்கள் ஆடுகள் கவலைப்படக்கூடாது. ஏனால் வசனம் சொல்கிறது, என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும். Amen. ஒரு விசுவாசி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார் என்றால், he will hear the word of God. நம்ம மாம்சத்தில் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. Amen. நம்ம அதுதான் செய்து விடுகிறோம். நமக்காக ஒரு வளைவை வச்சு வைத்து விடுகிறோம், ஒரு பவுண்டரி வைத்து விடுகிறோம். And we don't want others to go out of that boundary. Church cannot work in that way. Amen. அதுதான் சாரமற்ற சாந்து. Hallelujah. 4வது 5வது வசனம் சொல்லுகிறது, யுத்த நாளிலே நிலை நிற்கும்படிக்கு. Amen. Hallelujah. It is the responsibility of the prophets to speak in the body of Christ. Amen. அப்போ இசக்காரின் புத்திர இந்த ஞானம் சபைக்குள்ளாக வர, that anointing should come into the church. கால ஏற்ற Amen. ஆலோசனைகள் கொடுக்கிற இசக்கார் புத்திரர்கள். Amen. Hallelujah. அப்ப தேவனிடத்திலிருந்து அந்த ஞானத்தையும் அந்த ஆலோசனையும் பெற்றுக்கொண்டு சபைக்கு நம்ம கொடுக்க வேண்டும். இந்த காலத்திற்கு இதைதான் கர்த்தர் பேசுகிறார் சபைக்கு. நம்ம சபை இப்படிதான் வழி நடத்தி கொண்டு போக வேண்டும். தெய்வ ஜனமே நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், மணிப்பூரில் நடந்த சம்பவம் எந்த நேரத்தில் மற்ற மாநிலங்களுக்கு கடந்து வர முடியும். Amen. Hallelujah. சபை திராணி உள்ளதாக எழுந்து நிற்க வேண்டிய நாட்கள் இது. Amen. Hallelujah. கர்த்தருடைய நாள் வந்து கொண்டிருக்கிறது, பயங்கரமான நாள் வந்து கொண்டிருக்கிறது. Be ready, be prepared to face the situation. Amen. Hallelujah. கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பலமுள்ள ஆகாரம் சபைக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் நாளில் மிக ஆழமாக கர்த்தர் நம்மளோடு பாரப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். Amen. Hallelujah. கர்த்தர் மாற்றங்களை சபைக்குள்ளாக கொண்டு வரப்போகிறார். Amen. மனவாட்டி திருச்சபை பார்த்து கொண்டிருக்கிறார். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற சபை, ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நின்று ஜெயம் எடுக்கிற சபையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். Hallelujah. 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 Thank you Jesus. Thank you Jesus. நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு நீங்கள் இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். சபைகளிலே மாற்றங்களை நீர் ஏற்படுத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். அந்த சபைதான் எபேசியர் 6 சொன்னது போல, Amen. Hallelujah. அந்த யுத்த வஸ்திரங்களை தரித்ததாய், Amen. Hallelujah. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டதாய் இந்த கடைசி நாட்களில் நிற்க வேண்டும். ஒரு ஆர்மி நார்மல் மற்ற நாட்களிலே அவர்கள் யுத்த பயிற்சி எடுக்கிறார்கள், மற்ற எல்லாம் செய்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது. பட் ஆன் த டே ஆஃப் த ரியல் பேட்டில், ஒரு தேசம் இன்னொரு தேசத்தோடு ஒரு உண்மையான யுத்தம் நடக்க போனால், they have a different uniform. அந்த காலத்திற்கேற்ற வஸ்திரங்களை அணிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த கடைசி காலத்திலே சபையின் வஸ்திரம் மாற்றப்பட வேண்டும், யுத்தத்திற்காக ஆயத்தப்பட வேண்டும். Thank you Holy Ghost. The days of shepherding is coming to an end. The days of warfare. Amen. There's a transition in the church that is coming. Amen. அதனால்தான் கர்த்தர் அநேக மோசைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். மோசையை கர்த்தர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். We are left with the Joshua generation. If you are not ready for the battle, you cannot move forward. You cannot move forward into inheritance. என்னால் சுதந்திரிப்பது யுத்தம் செய்து சுதந்திரிக்க வேண்டும். கர்த்தர் வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம கண்களை மூடி நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கலாம். Amen. இந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் கிரைகளை செய்து கொண்டிருக்கிறது. முதலாவது குடும்பத்தில் ஆரம்பிக்க வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகளிடையே Amen. நம்ம பலப்பட வேண்டும். பலமான ஆகாரத்தில் போஷிக்கப்பட்டதாய் ஒரு ஆவிக்குரிய மாளிகையாக ஒவ்வொரு குடும்பமும் கட்டி எழுப்பப்பட்டு அந்த ஒவ்வொரு குடும்பமும் சபையோடு சேர்கிற பொழுது ஒரு ஆவிக்குரிய மாளிகை அந்த சபை கட்டி எழுப்பப்படும். அப்படியாக ஆவிக்குரிய மாளிகையாக Amen கட்டி எழுப்படுகிற சபையிலே Amen நீங்கள் ஆசாரியராய் இருக்க முடியும், ஒரு ராஜரிக சந்ததியாய் இருக்க முடியும். அதுதான் தேசத்தை மேற்கொள்ளும், தேசத்தின் கிரியைகளை மேற்கொள்ளும், தேசங்களை சுந்தரிக்கும், ஜாதிகளை சுந்தரிக்கும்.
Hallelujah. Thank you Jesus. அருமையான தேவச்சனம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்கள், ஆமென், சபை தலைவர்கள், thank you Jesus. உணர்வடல் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லா சாரமற்ற சாந்தை அதை நீக்கிவிட்டு, ஆமென், ஹalleluya, ஒரு ஆவிக்குரிய மாளிகை கட்டி எழுப்பும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். இந்த சீர்திருத்தங்கள் இந்த நாட்களில் சபைக்குள்ளாக இதை கர்த்தர் கொண்டு வருகிறார். ஆமென், ஹalleluya. நன்றி பரிசுத்தரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய பாரத்தை நீர் வெளிப்படுத்தியிருக்கிறீர், உம்முடைய ஜனங்களோடு நீர் பேசியிருக்கிறீர். அப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு இருதயம் நாளிலே தொடப்படுவதாக ரட்சா, இந்த மாற்றங்கள் சபைகளிலே ஏற்படும்படியாக ஜெபிக்கிறோம். பலமுள்ள ஆகாரத்தினால் ஆமென், சபை விசுவாசிகள் போஷிக்கப்படுவார்களாக ராஜா, போஷிக்கப்படுவார்களாக, ஒரு ஆவிக்குரிய மாளிகையாக அவர்கள் கட்டி எழுப்பப்படும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமை வெளிப்படுவதாக, கர்த்தருடைய பலத்தினால் இடைக்கட்டுவீராக ராஜா. சபைகளில் ஆவிக்குரிய பகுத்தறிவு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். Let there be a spiritual discernment, Lord. நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் அப்படியாக செய்வதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர், அவர் உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்கள் உங்கள் இருதயங்களை ஒப்புக் கொடுத்து உணர்த்தப்பட்டவர்களாய் தெய்வ சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து நீங்கள் ஜெபிக்கிறவர்களே கர்த்தர் இந்த மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வருவார். ஆமென். நம்ம தொடர்ந்து கர்த்தர் கொடுக்கிற காரியங்கள், வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் நம்ம ஒவ்வொன்றாய் நம்ம ஜனங்களுக்கு அதை கொடுக்க போகிறோம். ஆமென். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கவனியுங்கள், நீங்கள் மற்றவங்க இதை பகிர்ந்து கொடுங்கள். ஆமென். காலத்திற்கு ஏற்ற உபதேசங்களை கர்த்தர் அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆமென். ஹalleluya. God bless you.